காலையில எந்திரிச்சதும் உங்களுக்கு கண்டினியூஸ் ஸ்னீசிங் இருக்கா? இது சைனஸோட மேஜர் சிம்டம். ஆயுர்வேதத்துல சைனசைட்டிஸ பீனிசம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட ஃபேஸ்ல சைனஸ் ஹோல்ஸ்னு எத்தமாய்ட், ஸ்பீனாய்ட், மேக்ஸிலரி ஏரியாஸ்ல இருக்குது. இந்த சைனஸ் ஹோல்ஸ்ல வந்து சளி அடைச்சு கோர்க்கிறத சைனசைட்டிஸ்னு சொல்லுவோம். சைனசைட்டிஸோட காசஸ் பாக்டீரியா ஆர் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், டஸ்ட், பொல்யூஷன், ஈவன் ஸ்ட்ரெஸ்னால கூட சைனஸ் ட்ரிகர் ஆகலாம். லாஸ் ஆஃப் ஸ்மெல், heaviness of head, running nose, ஐல irritation, headache, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குன்னா இது சைனஸோட அறிகுறிகள். இந்த சைனசைட்டிஸ ஆயுர்வேத முறைப்படி எப்படி குணப்படுத்தலாங்கிறத இப்ப பார்க்கலாம். ஆயுர்வேதத்துல நஸ்யம்ங்கிற ஒரு பஞ்சகர்மா சிகிச்சை இருக்கு. நாசேஹி சிரசோத்வாரம்னு சொல்லுவாங்க. அதாவது நோஸ் இஸ் த கேட்வே டு பிரெயின். நஸ்யம்ங்கிற சிகிச்சை மூலமா இந்த சைனசைட்டிஸ ஈஸியா குணப்படுத்த முடியும். அதாவது நஸ்யம்ங்கிறது medicated ஆயில nostrils இன்ஸ்டில் பண்றது. இந்த medicated ஆயில் சைனஸ் ஹோல்ஸ்ல இருக்கிற அந்த சளியோட தன்மையை குறைக்கிறது மூலமா இந்த சைனசைட்டிஸ்ல இருந்து ஈஸியா வெளியே வரலாம். இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம தன்வந்திரி நிலையம் ஆயுர்வேத வைத்தியசாலையில சிறப்பு சிகிச்சையா கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இந்த சிம்டம்ஸ்னால சஃபர் ஆகிட்டு இருந்தீங்கன்னா உடனே நம்ம தன்வந்திரி நிலையத்தை விசிட் பண்ணுங்க.